வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh மம்மி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ குழந்தைங்களுக்கு இந்த சளி, இருமல் இது எல்லாமே காமனாக வரக்கூடிய பிரச்சனை தான். இதுக்கு வீட்லேயே ஒரு ஹோம் ரெமெடி ட்ரிங்க் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் தொண்டை கரகரன்னு இருக்கிறப்பவே கொடுத்தீங்க அப்படின்னா சளி வராது, அது அப்போவே சரியாயிரும். சளி, இருமல் இருந்தாலும் இதை கொடுத்தீங்க அப்படின்னா உடனே மோஷன் வழியாக அந்த சளி கரைஞ்சி வெளியே வந்துடும். இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டவ்வில் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் நான் 3/4 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். அதே மாதிரி இஞ்சி நான் ஒரு சின்ன துண்டு மட்டும் துருவி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு சில இஞ்சியில் காரம் அதிகமாக இருக்கும், ஒரு சில இதில் கம்மியாக இருக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி அளவான காரத்தோட கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இஞ்சியை துருவி போடுங்க. அப்போ தான் அந்த சாறு எல்லாமே தண்ணியில் இறங்கும். அதுவும் இல்லாமல் இந்த ட்ரிங்க் நம்ம 6 மந்த்ஸ்லேருந்தே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதில் சேர்த்து போகிற எல்லா பொருளுமே குழந்தையோட இம்யூனிட்டியை ரொம்ப நல்லா அதிகப்படுத்தும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3/4 கப் தண்ணி நல்லா சுண்டி 1/2 கப் வர்ற அளவுக்கு நம்ம காய்ச்சிக்கணும். இப்போ இந்த இஞ்சி கொஞ்சமாக நல்லா கொதித்த உடனே இது கூட 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இஞ்சி ஆகட்டும், லெமன் ஆகட்டும், ரெண்டுமே நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப நல்லா இன்க்ரீஸ் பண்ணும் குழந்தைங்களுக்கு. இந்த டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். ஏன்னா இதில் ஒரு ஸ்வீட்டு கலந்த ஒரு புளிப்பு மாதிரி இருக்கும். குடிக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அது கஷாயம் கிடையாது. இப்போ இந்த லெமன் அதுக்கப்புறம் இஞ்சி ரெண்டுமே சேர்ந்து நல்லா கொதிக்கணும். அதாவது நான் சொன்ன அந்த 3/4 கப் 1/2 கப் ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கொதிச்சிருச்சு. இதை நான் இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் தேன் ஆட் பண்ணிக்கிறேன், ஹனி. ஸோ இந்த தேனும் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களோட இம்யூனிட்டி ரொம்ப நல்லா இன்க்ரீஸ் பண்ணும் குழந்தைங்களுக்கு. இது மூணுமே கலந்து ஒரு மாதிரி இந்த மாதிரி நல்லா வெது வெதுப்பாக கதகதப்பான சூட்டில் நீங்கள் குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த சளி, நெஞ்சு சளி இது எல்லாமே தானாகவே கரைஞ்சு போயிடும். அதே மாதிரி இது 1 இயர்க்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு 3 வேளையாக கொடுங்க. மார்னிங் 1 டேபிள் ஸ்பூன், ஆஃப்டர்நூன் 1 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் நைட் 1 டேபிள் ஸ்பூன், அந்த மாதிரி கொடுக்கலாம். 1 இயர்க்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு 1 சங்கு அந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த வீடியோ இல்லையா அப்படின்னு சொல்லி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.